ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கானாங்கத்தை மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க கானாங்கத்தை மீன் குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளித்தண்ணி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கடுகு, கருவேப்பிலை. ஸோ கானாங்கத்தை மீன் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ வாங்க சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு சட்டி வச்சுக்கலாம். ஸோ மீன் குழம்பு நீங்கள் சட்டியில் வைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். சட்டி நல்லா காஞ்சதுமே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம், இல்லைனா தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். கானாங்கத்தை மீன் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துப்போம். மீன் குழம்புக்கு வெந்தயம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்து வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஸோ வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி பழத்தை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தக்காளியை நல்லா கிண்டி விட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. ஸோ வெங்காயம் தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வைக்கலாம். மூடி போட்டு வச்சா தான் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கும். ஸோ மூடி போட்டு வச்சாச்சு. திறந்து பார்க்கலாம். ஸோ நல்லா பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வெந்திருக்கு. ஸோ நல்லா வதங்கி நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்க பாருங்கள் தக்காளி. ஸோ நம்ம தக்காளி கிண்டாமலே ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சாலே நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா திக்காக வரும். ஏன்னா மிக்சியில் அரைக்காமல் நம்ம நல்லா வதக்கி செய்யறதுனால திக் கன்சிஸ்டன்சியாக இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா நல்லா திக்காக மீன் குழம்பு வேணுன்றோம் இந்த மாதிரி செய்யலாம். ஸோ இப்போ பூண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ பூண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சிடுச்சு. நல்லா கிண்டி விட்டீங்க அப்படின்னா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். சூப்பராக வதங்கிடுச்சு, உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது குழம்பு மிளகாத்தூள். இது நான் வீட்டிலே அரைச்சது. ஸோ நல்லா கிண்டி விடுங்க. இந்த பேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். ஸோ அப்படி கிண்டி விடும் போது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் இருக்க அந்த பச்சை வாசனை போயிடும். நல்லா எண்ணெயிலே பார்த்திங்கன்னா ஒரு 2 to 5 மினிட்ஸ் வதக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ புளி தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் வதக்கிறதுனால கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நல்லா புளி தண்ணி ஊற்றி கிண்டி விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற இன்னொரு கப் புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஸோ புளி தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. மிளகாத்தூள் கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விடுங்க. ஸோ கிண்டி விட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் மிளகாத்தூளை நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கரைஞ்சிச்சு பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஸோ மூடி போட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். மீன் குழம்பு நல்லா கொதிக்கணும். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. பார்த்திங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். மீன் குழம்பு நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் சைடில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் மீன் போடணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மீன் சேர்த்துக்கலாம். கானாங்கத்தை மீன் சேர்த்தாச்சு. மீன் சேர்த்து கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. ஸோ மீன்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு
ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வைங்க. நம்மளுடைய மீன் குழம்பு தயாராகிடுச்சுங்க. நம்மளுடைய சுவையான கானாங்கத்தை மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய கானாங்கத்தை மீன் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.